செய்ய போகிறோம். நான் இன்னைக்கு ஈரல் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ஈரல் வறுவல், மட்டன் ஈரல் வறுவல். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். மட்டன் எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் போட்டு கழுவி க்ளீனாக வச்சுருக்கேன், அப்போ தான் கவுச்சி ஸ்மெல் போகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் லவங்கம், பட்டை, அப்புறம் வந்துட்டு ஏலக்காய், ஒரு ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு துண்டு பட்டை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில். அப்புறம் வந்துட்டு வெங்காயம் வந்துட்டு நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகா 2, அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னா மிளகாத்தூள் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறம் வந்து 2 தக்காளி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள். இது மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன். அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். பாருங்க, ஸ்டவ்வில் கடாய் தூக்கி வச்சாச்சு. பாத்திரம் சூடு ஏறணும்னா நல்லா இது வறுவலுன்னு தொட்டு இப்போ நல்லா வந்து ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் கூட ஊற்றலாம். ஏன்னா இது ட்ரை ஃப்ரை பண்ணி பண்ண போகிறோம். சாதத்துக்கூட, சூடு சாதத்துக்கூட வச்சு சாப்பிட்டா குழம்பே தேவையில்லை, இதுலேயே பிறண்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஈரல். அதுவும் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈரல் வந்து மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஈரலுக்கு எப்பவுமே கொஞ்சம் கூடவே எண்ணெய் ஊற்றிப்பேன். மந்த்லி ஒன்ஸ் ஈரல் இதெல்லாம் சேர்த்துக்கணும். அதே மாதிரி இந்த மண்ணீரல் வந்து ரொம்ப நல்லது. மண்ணீரல் வந்து இந்த வயிற்று புண்ணெல்லாம் இருக்கவங்களுக்கு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. நான் மண்ணீரல் வாங்குறேன், வெறும் ஈரல் மட்டும் தான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் இன்னைக்கு. சரி, அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி காட்டுறேன். ரொம்ப நல்லது. பாருங்க, எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சா. இப்போ இது எல்லாத்தையும் வெங்காயத்தை, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் எல்லாம் 3 சேர்த்து போட்டுக்கோங்க. பாதி அளவுக்கு இந்த இது வதங்கிருச்சு. இப்போ வந்து ஈரலை வந்து இதில் போட்டுடணும். தூக்கி போட்டுட்டு ஈரலை வந்து நல்லா இந்த எண்ணெய், அந்த வெங்காயம், அந்த எண்ணெய் கூட நல்லா வதக்கணும். ஈரலில் கவுச்சி ஸ்மெல்லே வராது உங்களுக்கு. ஏன்னா நான் மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன், அதனால அந்த கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது உங்களுக்கு. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இந்த எண்ணெயும் இந்த வெங்காயம், பச்சை மிளகா கூட நல்லா ஃபஸ்ட்டு வதக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு பாதி வதங்கினோன்னே இஞ்சி பூண்டும் போட்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கணும். இது ஃபஸ்ட்டு தண்ணி விடும், ஈரல் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கணும். வதக்கிட்டு பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் அப்படியே தண்ணி விடும். நான் ட்ரைன் பண்ணி வச்சுட்டேன் நல்லா தண்ணியை, ஆனாலும் தண்ணி விடும். தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் தண்ணி வரும், வந்துகிட்டே இருக்கும். முதல்ல கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், தண்ணி நிறைய விட்டுரும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நேரம் இதில் வதக்கியாச்சு. தண்ணி தெரியுது அவங்களுக்கு? பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நம்ம தண்ணியே விடல, ஆனாலும் அந்த ஈரலில் இருக்க தண்ணியெல்லாம் விடும். எப்போவுமே ஈரல் செய்யும் போது அது நல்லா மஞ்சள் போட்டு கழுவிட்டு வதக்கிக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம் எல்லாமே இதுலேயே அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம் சும்மா போடணும்னா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த ஈரில் ஒரு 5 மினிட்ஸ் வதக்குங்க. நல்லா தண்ணி வதங்குற மட்டும் தண்ணி நல்லா வதங்கணும். பாருங்க எப்படி ஆயிடுச்சு.
தண்ணி ஃபுல்லாக வற்றிடுச்சு. வெறும் இந்த ஆயில் மட்டும் தான் இருக்குது. தண்ணி ஃபுல்லாக வற்றிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால இப்போ மெழுகுத்தூளும் போடுவோம் நம்ம. அதனால வந்துட்டு நம்ம பெப்பர் தூள் போடுறதுட்டு 1.5 ஸ்பூன் இல்லை நான் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், ஏன்னா மஞ்சள் போட்டு கழுவி இருக்கும் அதனால மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன், நல்லா எடுக்க அதை இடத்துல வச்சிடணும். நம்மளுக்கு அப்போ வேலையும் இருக்காது. தூக்கி எல்லாம் கீழே போட்டோமா மசாலா டப்பாவை திருப்பி அதை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு நாள் நேரம் பண்ணணும். அதனால நம்ம எடுக்கிறது அங்கங்கே வச்சுருங்க. டக்கு டக்குன்னு வச்சுட்டா ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. நம்மளுக்கு வந்து கிச்சனும் க்ளீனாக இருக்கும். நம்மளுக்கு திருப்பி எடுத்து வைக்கணும், அதை தனியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாம் எடுத்து வைக்கணுன்ட்டு இருக்காது. என் பொண்ணு எல்லாத்தையும் கீழே டக்கு டக்குன்னு போட்டு வச்சுருவா. திட்டுவேன் நான், எடுத்து அந்த இடத்துல வெய், எடுக்கிறது அதே இடத்துல வெய், அப்போ உங்களுக்கு வேலை மிச்சம்னு சொல்கிறேன். பாருங்கள் அப்படி இந்த மசாலா ஃபுல்லாக இதில் நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் தான் அந்த தக்காளியை போடணும் நம்ம. இந்த டைமில் தக்காளி போட்டுக்கணும். போட்டு இதையும் நல்லா வதக்கணும். இப்போ என்ன செய்யணும்னா தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி, தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி நான் இந்த கிண்ணத்துலேயே வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதை வேகணும், கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா அப்படியே ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. ஈரலும் வந்து நல்லா வந்துருச்சு. இதுக்கு மேலே ஈரல் வந்து ரொம்ப வேக விடக்கூடாதுங்க, ரப்பர் மாதிரி ஆயிரும். பாருங்களேன், நல்லா வெந்துருச்சு ஈரல். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வச்சிருக்க கொத்தமல்லியை ஃபுல்லாக தூவி கரெக்ட் பண்ணி வச்சுட்டு, அப்புறம் நம்ம வந்து இது பெப்பர் போடவே இல்லை, சும்மா 1 ஸ்பூன் பெப்பர். அப்போ அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும் பெப்பருக்கு. ஃபஸ்ட்டே பெப்பர் போட்டால் ஒரு மாதிரி கசந்துடும். அதனால் ஃபஸ்ட்டே பெப்பர் போடாதீங்க. லாஸ்ட்டாக இறக்குற சமயத்தில் கொஞ்சம் பெப்பர் போட்டு ஒரு 2 செகண்ட் விட்டுட்டு அப்படியே இறக்கிடலாம். ஃபஸ்ட்டே பெப்பர் போட்டு பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதிரி கசந்து போயிடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சது. ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணணும். அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள். ஈரல் வறுவல் ரெடி. நல்லா வெறும் சூடு சாதத்தில் வெறும் இது வச்சே சாப்பிட்டாலே போதும், எந்த குழம்பும் தேவையில்லை. சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சுட சுட சாதம், சாம்பார், ரசம், தயிர் கூட வந்து ஈரல் வந்து ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் ரசம் எதுவுமே தேவையில்லை, வெறும் ஈரல் ஃப்ரை வச்சே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இதுலேயே பிசைஞ்சு சாப்பிட்டீங்களால அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். செஞ்சு பாருங்கள், நான் செஞ்ச முறையில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஈரல் ரொம்ப நல்லது. எவ்ரி மந்த்து வந்து 2 டைம் ஆச்சும் ஈரல் வாங்கி செஞ்சுருங்க, ரத்தம் நல்லா சேரும். அதனால் அதை செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.